வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நான் ஸ்வீட் சொல்ல வச்சு டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். வாங்க நம்ம சமைக்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் இப்போ பட்டர் ஸ்வீட் கார்ன் செய்ய போகிறேன். அடுப்பை பற்ற வச்சாச்சு, நல்லா எரியுது. அடுப்பில் கடாயை எடுத்து வச்சிடலாம். கடாய் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்டிக் எடுத்து சோளத்தை வரிசையாக சொருகி வச்சுக்கணும். நம்ம நிறையா சோளத்தை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சோளத்தை போடலாம். சோளம் கொஞ்சம் லைட்டாக வெந்துருச்சு. இன்னும் நல்லா வேகட்டும். இப்போ சோளம் நல்லா வெந்துருச்சு. தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒவ்வொன்றா எடுக்கிறேன். சூடாக இருக்கும் போதே கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் தேவையோ அவ்வளோ எண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். சுவையான பட்டர் ஸ்வீட் கார்ன் ரெடி. நம்ம அடுத்து பார்க்க போகிற டிஷ் பேர் மசாலா ஸ்வீட் கார்ன். அடுப்பில் சட்டி எடுத்து வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சோளத்தோட கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கணும். கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டுக்கணும். கொஞ்சம் சிக்கன் மசாலா பொடி போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கணும்.
கொஞ்சம் மல்லிப்பொடி போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். மசாலா சோளத்தோட ஒட்டுற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்துக்கணும். இப்போ சூடான எண்ணெயில் ஒவ்வொன்றா எடுத்து போடணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. பவுல் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு மசாலா ஸ்வீட் கார்ன் ரெடி. நம்ம அடுத்து செய்ய போகிறது சாட் மசாலா ஸ்வீட் கார்ன். தண்ணி சூடானதுக்கப்புறம் சோளத்தை போட்டு வேக வைக்கணும். சோளம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் சாட் மசாலாவை சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுவையான சாட் மசாலா சோளம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.